மஞ்சள் தூள். மக்களுக்கெல்லாம் மஞ்சளா? இஞ்சி பூண்டு பேஸ்ட். மஞ்சள் தூள். புள்ளைய வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கணும்னா இப்படித்தான். அடுத்து என்ன? மிளகா பொடி. கொச்சிக்காய் தூள். கொச்சிக்காய் தூள். அது நாங்கள் ஸ்ரீலங்காவில் சொல்கிறது கொச்சிக்காய் தூள். கார்ன்ஃப்ளவர். tepung jagung. சோள மாவு. நீங்கள் மைதாவும் பயிச்சிக்கலாம், கோதுமையும் பயிச்சிக்கலாம் அப்படின்னு நம்மளே சொல்லிக்குவோம். ஏன் நம்மக்கிட்ட கோதுமை மட்டும் தான் இருக்குது, மைதா இல்லை. எனக்கு இன்னமும் கோதுமையும் மைதாவும் ஒன்றா இல்லை ரெண்டு தெரியாது. நமக்கு எல்லாம் மாவு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு உப்பு. ஓகே, பிளாக் பெப்பர். ஓகே, ஆயில் ஊற்றிக்கலாம். Tisca.